அனைவருக்கும் வணக்கம். சிலது நண்டம் ஆய்புவன் நியூ இன்ஸ்டிடியூட் ஆஃப் சிங்கள யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் நாங்கள் தற்போது எங்களுடைய சேனலோடாக சிங்கள மொழியை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது பல பேருக்கு பல பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் நான் ஏற்கனவே சிங்கள எழுத்துக்களின் வடிவமும் அதன் உச்சரிப்பும் நான் பதிவிட்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த சிங்கள எழுத்துக்களை எவ்வாறு எழுதுவது தொடர்பாக தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற எழுத்தானது DHA என்ற உச்சரிக்கப்படுது த. ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கிறோம் THA என்ற உச்சரிக்கப்பட்டு த. இன்றைக்கு பார்க்க போகிறது த. த த இரண்டு எழுத்துக்களும் உடைய உச்சரிப்பு வித்தியாசமானது. அந்த வகையில் இந்த எழுத்தை எவ்வாறு எழுதுவது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் இவ்வாறு போட்டு இப்படி கொண்டு இதில் எப்படி போடுவோமா இருந்தால் இது த. இது த த. இந்த இடத்துக்கு நாங்கள் குற்று போடுவதன் மூலம் இத் இத் இத்தாக மாறும். அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இந்த முதலாவதாக பார்க்க போகிறது இத் இத். அப்போ இந்த இதில் இந்த குற்று இல்லாமல் இருக்குமாக இருந்தால் இதை சொல்றது த த. அடுத்தது தா தா. இந்த தா உப்பாரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தா. இது தா. அப்போ இந்த எழுத்து எழுதுறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமன்றபடியாத்தான் நான் இந்த எழுத்துக்களை குறியீடுகளை மாற்றி அதன் உச்சரிப்புகளை குறித்து கொண்டு போகிறேன். அப்போ சின்னாக்களை கஷ்டம்னு சொன்னால் சின்னாக்களை திருப்பி நீங்கள் பார்க்க வேணும். இதில் இந்த எழுத்து எவ்வாறு எழுதுறேன்னு சொன்னால் இவ்வாறு எழுதி இதில் கொண்டு விட்டு இதால் கொண்டு இதில் விட்டு இப்படி போடணும்னு சொன்னால் த. அதுக்கு அரவு சேர்த்தோம்னு சொன்னால் தா தா தா. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தே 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 சொல்றது தே தே என்று இது உச்சரிக்கப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இந்த நீண்ட ஒலி ஓசை எவ்வாறான இருந்தால் தே தே தே. இது தே என்று உச்சரிக்கப்படும் தே தே. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா தி தி. இந்த தி எவ்வாறு அமையும்னு சொன்னால் இப்போ நாங்கள் விசிறி போடப்போம். இவருக்கு மேல விசிறி போடப்போம் தி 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 என்று விசிறி போடப்போம். இதுக்கு பிறகு தி தி எவ்வாறு இருக்கும்னு சொன்னா இப்படிதான் தி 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 தி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா து. இந்த து எவ்வாறு இருக்கும்னு சொன்னா நான் அழிச்சு போட்டு எழுதவா அல்ல அழிச்சு போட்டே நான் எழுதுறேன். ஏன்னு சொன்னா இதுல வளைவு இருக்கு. இந்த து எழுதியல இதே மாதிரி தான் எழுத போறோம். எப்படி எழுத போறோம்னு சொன்னா இப்படி கொண்டு இதுல கொண்டு இப்படி து து. இது து. அப்ப து எப்படி வரும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இதே மாதிரி இந்த எழுத்து எழுதி போட்டு இதே மாதிரியே நாங்கள் எழுதி இப்படியே கொண்டு இதுல என்ன செய்ய போறோம்னு சொன்னா து து. இது து து. அடுத்து பாத்தீங்கன்னா தே. அப்ப தே எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப தயன் தயன். இந்த தயனோட ஒற்றக்கொம்பு சேருவதன் மூலம் தே தே என்று இந்த எழுத்து உச்சரிக்கப்படும். அப்ப இப்ப பாருங்க தயனவும் ஒற்றக்கொம்பும் சேர்ந்து தே தே. அடுத்தது தே தே. இந்த தே எவ்வாறு உச்சரிக்கப்படும் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இது தே என்று உச்சரிக்கப்படும். இது தே என்று உச்சரிக்கப்படும் தே தே. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா தை தை. உச்சரிப்பை நீங்க நன்கு கவனிக்கணும். தை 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 இல்ல தை தை. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எழுத்தோட தை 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 தை. அடுத்த பாத்தீங்கன்னு சொன்னா தயனோட ஒற்றக்கொம்பு. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா அரபு தோ தோ தோ. தயன ஒற்றக்கொம்பு அரவு சேர்ப்பதன் மூலம் தோ தோ. அடுத்த பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தோ. அப்ப இதுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா குற்று போட போறோம்.
த என்ன ஒற்றக்கொம்பு அரவு அரவுக்கு குற்று போடுவதன் மூலம் தோ வந்து உச்சரிக்கப்படும் தோ தோ. அடுத்து பார்த்தீங்கன்னா தவ். அப்போ தவ் எவ்வாறு அமையம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தவ் எங்களுக்கு தெரியும் இந்த குறியீடு தவ் தவ் இது வந்து தவ் வந்து உச்சரிக்கப்படும். ஆகவே இந்த இன்றைக்கு நான் இந்த படிப்பின இந்த எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு இலகுவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு இலகுவாக புரிஞ்சிருந்தால் நீங்கள் இது எவ்வளோத்துக்கு நீங்கள் இதிலேருந்து இந்த எழுத்துக்கள் இந்த விளக்கம் பெற்றீங்கன்றதுக்கு வந்து நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அல்லது இதில் ஏதாவது பிள்ளைகள் அல்லது உங்களுக்கு விளக்கமின்மை இருந்தாலும் அதை நீங்கள் எனக்கு பதிவு செய்து தெரியப்படுத்தலாம். நான் எழுத்தால நிறைய எழுத்துக்களை வந்து பதிவெடுக்கின்றேன். இந்த நீங்கள் இந்த விடயம் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த விடயத்தை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த இதே கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமர்த்துங்க. அதில் ஓல் அண்ட் ஒரு ஆப்ஷன் வரும், அதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் இதுவரைக்கும் பதிவிட்ட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியோர்களாக இருந்தாலும் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களும் இப்பொழுது பல சிரமப்படுகின்றார்கள். சிங்கள எழுத்துக்களை வந்து எழுதுவது எவ்வாறு என்பது தெரியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பலர் வந்து இந்த சிங்கள எழுத்துக்களை வந்து சித்திர வடிவம், அதாவது படத்தை பார்த்து சித்திரம் கீறுவது போல சித்திரம் வரைவது போல வரைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலி அவர்களுக்காக அவர்களுடைய இடர் தீர்க்கிறதுக்காகவே நான் இந்த காணொலிகளை வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் நல்லா இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இதில் இருக்க விடயம் வந்து மற்றவர்களும் கற்றுக்கொள்ள உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.